நான் இன்ஜினியர் பாலசுப்ரமணியன். டைஸ்டைல் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்னோட நிறுவனத்தோட பேர். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சீரீஸ் ஒன்று பண்ணுறோம். டைஸ்டைல் கன்ஸ்ட்ரக்ஷன் சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கம்ப்ளீட் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் கொடுக்குறோம், அதுலேயும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயின் கேட்டை பற்றி பார்க்க போகிறோம். கேட் வந்து மெயின் சேஃப்டி ஆஸ்பெக்ட். நம்ம ஒரு வீட்டோட சேஃப்டி ஆஸ்பெக்ட் வந்து ஃப்ரண்ட் கேட்டு தான். ஸோ கேட்டை நம்ம எப்படி டிசைன் பண்ணலாம், ஸோ என்ன டைப் ஆஃப் கேட் இருக்குது, என்னென்ன மெட்டீரியலில் கேட்டோட அவைலபிலிட்டி கிடைக்கிது, ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக கேட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து எம்எஸ் கேட் இருக்கும். இப்போ மாடர்னைஸ்டாக வந்து எம்எஸ்லேயே வந்து நம்மளுக்கு நிறையா டபிள்யூபிசியோட அந்த உட்டன் டெக்ஸ்சர் இது ஃபிக்ஸ் பண்ணுறோம். அது போக நம்மளுக்கு ஏசிபி ஷீட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம் இந்த உட்டன் ஃபீல் கிடைக்கிறதுக்காக. இதுலேயே வந்து நிறையா லேசர் கட்டிங் டிசைன்ஸ் கொடுப்போம் நம்மளோட அந்த கேட்டில். ஸோ அந்த டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு நிறையா டீட்டெயிலிங் கொடுக்கலாம். இன்னும் வந்து ஸ்லைடிங் கேட்ஸ் இருக்குது. ஸ்லைடிங் கேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்டரைஸ்டு ஆட்டோமேட்டிக் கேட் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம ஹோம் ஆட்டோமேஷனோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கேட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி எம்எஸ், எஸ்எஸ் இந்த 2 மெட்டீரியலில் தான் இது பண்ணுறாங்க இப்போ மார்க்கெட்டில். எம்எஸ்ஸை பொறுத்தளவுக்கு அதை வந்து சைட்டில் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணிடுவாங்க. ஆர்கிடெக்ட்ஸ் டிசைன் கொடுத்தோன்னா அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபேப்ரிகேட் பண்ணி நீட்டாக கிரைண்ட் பண்ணி அதை எனாமல் பெயிண்ட் அடித்து ப்ராப்பராக எடுத்து வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்ப்ரே பெயிண்ட் கூட பண்ணலாம். எம்ஆர்எஃப் ஸ்ப்ரே பெயிண்ட் கூட பண்ணிங்க அப்படின்னா அந்த மெட்டாலிக் கலர்ஸ் கூட பண்ணோன்னா இன்னும் நம்மளுக்கு லைஃப் கிடைக்கும். 2வது ஆப்ஷன் வந்து நம்ம இது வந்து எனக்கு ரஸ்ட் ஆகாமல் இருக்கணும், இன்னும் ரொம்ப லைஃப் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படி வர சிச்சுவேஷனில் வந்து நம்ம எஸ்எஸ் கேட் யூஸ் பண்ணலாம். எஸ்எஸ் நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து 304 கிரேடு. ஸோ இந்த 304 கிரேடு உள்ள நம்மளோட அந்த கேட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம அது கேட்டு வாங்கணும். ஸோ அது வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த ரஸ்ட் ஆகிற சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்லைடிங் கேட் பண்ணலாம். இதுலேயுமே வந்து 2 டைப் ஆஃப் ஃபினிஷ் இருக்குது எஸ்எஸில். மேட் ஃபினிஷ் இருக்குது, கிளாசி ஃபினிஷ் இருக்குது. மேட் ஃபினிஷ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு லைஃப் லாங்காக பார்த்தா அது ஒரே மாதிரி கலர்லேயே இருந்துகிட்ருக்கும். கிளாசி வந்து ரொம்ப கிளாஸ் அந்த இது இருக்கும், ஆனால் நீங்கள் ஸ்க்ராச்சஸ் ஆச்சு அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் ரொம்ப தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுலேயே வந்து மோட்டரைஸ்டு கேட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மோட்டரைஸ்டு கேட்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். நம்ம ரிமோட்டில் ஈவன் வந்து நம்ம மொபைலில் கூட ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனில் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இன்கேஸ் வீட்டுக்குள்ளே நம்ம வரப்போகிறோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே நம்ம அதை டச் பண்ணி ஓப்பன் சொல்லி கொடுத்துட்டோன்னா அது ரெடி ஆயிரும். கிட்ட போனோன்னு நம்ம ஓப்பன் கொடுத்தோன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரியும் கேட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கேட்ஸை பற்றின ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இதை பற்றி இன்னும் அதிகமாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக வந்து நிறைய நம்மகிட்ட ஒர்க் பண்ணுற வெண்டர்ஸ் இருக்காங்க. அவங்களையும் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். உங்களோட கேட்டோட டிசைனு இதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுறேன். தேங்க்யூ.